ராஜண்ணா சார் கத்தி கூட அங்கேயே அப்பதான் பண்ணலாம் ஏன் போதல்ல வெள்ளையா இருக்காங்க எடுத்துரும் இதுவா கை வச்சு அது நெத்தியா இதுனா அதான் நெத்தி அது எடுத்துடலாம் காத்துப்பை அங்குரா ஒரு 4 குத்து அந்த மீன் மட்டும் வெட்டலாம் மீன் வந்துதா நீ போட சொல்லடி சரடா கோ ஐயா நம்ம எடுத்துட்டீங்களா ஒரு இன்ச்சில் இது கேமரா இது முடிச்சுட்டு போவா ஆமாம் ஆமாம் அது ஒன்று போட்டோம் 9 மணி டைம் ஹலோ வரும் கை கட்டுறா பின்னாடியே கை கட்டல நீ அந்த நாய் அலற
சைடே வராது சார். வண்டி வீடியோவே வந்துச்சு வச்சு அப்படி வீட்டில் போடுவேன். குருவில் போயிட்டேன். யார் கட்ட சும்மா இருக்க மாட்டான். இங்க பாடுறா இவன் பாடுறா இரி அவன் இரி ஆயில புல்லு பாரு. நான் பார்த்து பேசாம இருக்கிறேன். வேலை பத்தி நேரம் அஜய் நீ கட் பண்ண இது முடிச்சுட்டு கட் பண்ண ஒரு வீடியோ கூட நீ வர்றது சும்மா தான் வாங்க. அவ்வளோ ஷார்ட்ஸு அவ்வளோ பண்ணிருக்கேன். நானும் என்ன பார்த்தேன். அப்பா எந்த நேரத்தில் பேசுனது டைமிங் பாரு. பேசும்போதா 6 நிமிஷம் 3 செகண்ட். ஏன் உணர்ச்சிப்படுற கட்டுப்படுத்த ஆக்ரோஷ் ஃபினிஷிங் ஓவர். அவன் திருப்பியா இன்னும் 2 நிமிஷம் இருக்குடா. இன்னும் 2 நிமிஷம் இருக்கு. துண்டு பண்ணி வேணா என்ன பாத்துடா எவ்வளோ பேக்கப் எந்த நேரத்தில் பேக்கப் எடுக்கணும் 6 நிமிஷம் எவ்வளோ பேக்கப் பண்ணாலும் பார்த்து கரெக்ட் பண்ணுங்க. போடுங்கண்ணா ஆள் வந்தாதான் மசாலா போடுங்கண்ணா ஆள் வந்தாதான் மசாலா ஆள் வந்தாதான்